இது சுற்றுலாக்காக வந்த சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வந்த சுற்றுலா பயணிகள் இலங்கையில் வெள்ள இடரினால் ஏற்பட்ட அனர்த்தத்துக்கு பிறகு ஏற்பட்ட நிலைமையை சீர்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதாவது பல இடங்களை சுத்தம் செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்படியான மனிதர்களுக்கு நாங்கள் எப்பயும் தலைவணங்கிறோம். அதாவது அவங்களுக்கு ஒரு சல்யூட் செய்கிறோம் நாங்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு சுற்றுலா கொண்டு கூட அவங்க இப்படி செய்ய வேண்டிய அவசியம். ஆனால் அப்படி ஒரு மனிதநேயம், அதாவது ஒரு வெள்ளக்காரனாக இருந்தாலும் அவன் ஒரு சிறந்த ஒரு மனிதநேயத்தோடு இருக்கிறான்றதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதை இவங்கள மக்களும் பின்பற்றினார்கள் நாடு முன்னேறி கொண்டு